எடுகோள். அடுத்த ஸ்டார் போட்டுக்கோ. எடுகோள்கள் அண்டர்லைன் பண்ணிக்கோ. நம்பர் 1, நுகர்வோரின் வருமானம் நிலையானது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து நுகர்வோரின் வருமானம் நிலையானது. ஸோ ரெண்டாவது என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுறோம்? ரெண்டாவது வந்து சுவைகள் விருப்பங்கள் விலையில் மாற்றம் இல்லை. ரெண்டாவது வந்து சுவைகள் கமா விருப்பங்களில் மாற்றம் இல்லை. ரெண்டாவது பாயிண்ட் வந்து சுவைகள் மற்றும் விருப்பங்களில் மாற்றம் இல்லை. ஸோ மூணாவது பாயிண்ட் என்ன நம்ம எழுதுறோம் அப்படின்னா விலையில் மாற்றம் இல்லை. அதாவது விலையில் மாற்றம் இல்லை. ஸோ நாலாவது பாயிண்ட் நம்ம என்ன எழுதுறோம்னா ஃபர்ஸ்ட் வந்து நுகர்வோரின் வருமானம் நிலையானது, சுவைகள் விருப்பங்கள் மாற்றம் இல்லை, மூணாவது வந்து விலையில் மாற்றம் இல்லை. ஸோ நாலாவது வந்து பிற பதிலிகள் கிடையாது. நாலாவது வந்து பிற பதிலிகள் இல்லை. அஞ்சாவது பாயிண்ட் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னா எதிர்பார்ப்பு சொல்றோம். அதாவது நுகர்வோருடைய எதிர்பார்ப்பு என்ன? விலை தற்போதைய விலை இறக்கம் அல்லது தற்போதைய விலை வந்து ஏற்றம் என்பதை வந்து மக்கள் உணராமை. என்னது? விலையில் விலை ஏற்றம் அல்லது விலை இறக்கம் பற்றி மக்கள் உணராமை. நம்ம நார்மலாக பார்க்குறோம் இல்லையா, இன்னைக்கு வந்து ஒரு பொருள் இருக்கு, அந்த பொருளோட விலை வந்து 10 ரூபா இருக்கு. ஸோ 10 ரூபா இருக்குனால நம்ம நிறைய பொருளை வாங்கி வச்சுக்க முடியாது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா முட்டை சொல்கிறோம். முட்டை வந்து அழுகக்கூடிய பொருட்கள். ஸோ ஒரு முட்டையோட விலை வந்து 10 பைசான்னு சொல்கிறோம். 10 பைசா எத்தனை டசன் முட்டை வாங்கி வீட்டில் வச்சுக்க முடியும்? ரொம்ப நாளைக்கு வைக்க முடியாது. ஸோ அது வந்து கெட்டு போயிடல. அதே மாதிரி வந்து இன்னைக்கு ஒரு பொருளோட விலை வந்து இன்னைக்கு குறையும்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதிகமாக வாங்கி வைக்க முடியாது, அல்லது பொருளோட விலை வந்து அதிகரிக்குன்னு சொல்லிட்டு அதிகம் வாங்கிக்க முடியாது. இந்த நிலையை மக்கள் உணராமை வந்து ஒரு முக்கியமாக இருக்கும். ஸோ இந்த 5 எடுகோலையும் அடிப்படையாக வைத்து அதான் சொல்கிறாங்க, மற்றவை மாறாது இருக்குமானால் இந்த எடுகோலின் அடிப்படையில் தான் அந்த தேவை இருக்கும். விலைக்கும் தேவைக்குள்ள உறவு தலைகீழ் உறவு. ஸோ அந்த தலைகீழ் உறவுனால விலை அதிகமானால் தேவையின் அளவு குறைவா இருக்கும், இல்ல தேவையோட அளவு அதிகமானால் விலை வந்து குறைவா இருந்தால் தான் மக்கள் வந்து அதிகமான பொருளை வந்து வாங்குவாங்க. ஸோ இந்த எடுகோள்களை வைத்து தான் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்? அடுத்தபடியாக தேவை பட்டியல் என்றால் என்ன, அந்த தேவை பட்டியலுக்கான வரைபடம் என்பதை நம்ம பார்க்க போறோம். அடுத்ததாக தேவை பட்டியல் என்ன பார்க்க போறோம்? ஸோ தேவை பட்டியல் என்னாகும்? இப்போ பொதுவாக ஒரு அங்காடி இருக்கு, அந்த அங்காடியில் வந்து பலவிதமான பண்டங்கள் இருக்கும். ஸோ ஒவ்வொரு பண்டத்துக்கும் ஒரு விலையானது அந்த அங்காடியில் வந்து ஒரு பண்டம்னா எக்ஸ்னு ஒரு பண்டம் இருக்குன்னா அந்த எக்ஸுக்கான பண்டத்துக்கான விலை இருக்கும். ஸோ ஒய்னு பண்டம்னா அது ஒய்க்கு பண்ண விலை இருக்கும் இல்லையா? ஸோ அந்த பண்டத்தின் விலையை வைத்து தான் அந்த தேவையானது, அந்த மக்களுடைய தேவையானது தீர்மானிக்கப்படுகிறது. ஸோ தேவை பட்டியல் என்பது அந்த பண்டத்திற்கும் அந்த விலைக்கும் உள்ள தொடர்பு பட்டியது. என்ன ஃபர்ஸ்ட் என்ன? தேவை பட்டியல் என்பது தேவை பட்டியல் என்பது விலைக்கும் பண்டத்தின் தேவைக்கும் உள்ள தொடர்பு பற்றியது. இதுதான் முக்கியம். ஸோ இப்போ என்ன ஆகும்? அந்த தேவை பட்டியல் என்பது விலைக்கும் பண்டத்துக்குள்ள தேவையுள்ள தொடர்பு பற்றி தான் வந்து சொல்கிறோம். ஸோ இது தொடர்பு பற்றி சொல்லும்போது இந்த பட்டியல் எப்படி நம்ம தயாரிக்க போகிறோம், அந்த பட்டியலுக்கான வரைபட விளக்கம். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது பட்டியல். ஸோ பட்டியல் சொல்லும்போது என்ன சொல்கிறோம்? ஃபர்ஸ்ட் வந்து விலை, தேவையின் அளவு. விலை வந்து ரூபாயில் கொடுக்கப்பட்டிருக்கிறது, தேவையின் அளவு வந்து கிலோகிராமில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நல்லா நோட் பண்ணிக்கோ. இதை நம்ம வந்து பாக்ஸ் பண்ணணும், கரெக்டாக நீட்டாக வந்து போடணும் அட்டவணை. விலை அப்படி பார்த்தீங்கன்னா விலை எப்படி இருக்கும்? 5, 4, 3, 2, 1. 5 ரூபா விலை இருந்ததுன்னா, ஒரு பண்டத்தோட விலை 5 ரூபா இருந்தது அப்படின்னா எத்தனை கிலோகிராம் வாங்குறோம்? நம்ம வந்து
10 கிலோகிராம் தான் வந்து வாங்குறோம். ரெண்டாவது விலை வந்து ₹1 குறையும் பொழுது 4 ரூபா குறையும் பொழுது நம்ம எத்தனை பண்டத்தை வாங்குறோம்? 20 கிலோ வந்து பண்டத்தினுடைய 10 கிலோ வந்து அதிகரிக்கிறோம். ஸோ மூணாவது வந்து விலை 3 ரூபா இருக்கும்போது 30 உயர்த்துறோம். ஸோ விலை வந்து 2 ரூபா இருக்கும்போது 40 உயர்த்துறோம். விலை 1 ரூபா இருக்கும்போது 50 உயர்த்துறோம். நல்லா கவனிச்சுக்குமா? தேவை பட்டியல் என்பது அந்த விலைக்கும் பண்டத்தினுடைய தேவைக்கும் உள்ள தொடர்பு பட்டியது. என்னாகும், ஒரு பொருளோட விலை வந்து 5 ரூபா இருக்கு அப்படின்னா அது எவ்வளவு பொருள், நம்ம எத்தனை பொருள் வாங்குறோம்? 10 கிலோகிராம் வாங்குறோம். ஆனால் அதே பண்டத்துடைய விலை ₹1 குறைய வரும்போது நம்ம பண்டத்துடைய தேவையான விலை வந்து காமிறோம். அப்போ இதுலேருந்தே புரியும், அந்த விலைக்கும் அந்த பணத்துக்குள்ள உறவு நிலை வந்து தலைகீழ் உறவு நிலை அல்லது எதிர்மறை உறவு நிலை வந்து காமிக்கிறோம். அடுத்தது வரைபட விளக்கம். ஸோ வரைபட விளக்கத்தில் நம்ம என்ன பண்ணுறோம்? ஒரு வரைபடத்தாளில் இங்கே ஒய் அச்சு போடுறோம், இங்கே 0 போடுறோம், இங்கே வந்து எக்ஸ் போடுறோம். போட்டுட்டு இதில் வந்து விலையை வந்து எதில் மார்க் பண்ணுறோம்? ஸோ விலையை வந்து நம்ம எதில் மார்க் பண்ணுறோம் அப்படின்னா ஒய் அச்சில் விலையை மார்க் பண்ணுறோம், பதிவு செய்கிறோம். அடுத்தது எக்ஸ் அச்சில் தேவையின் அளவு. எக்ஸ் அச்சில் தேவையின் அளவு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? விலை என்ன இருக்குது? 1 2 3 4 5. அப்போ நம்ம என்ன மார்க் பண்ணுறோம்? 1 2 3 4 5ன்னு மார்க் பண்ணுறோம். அதே மாதிரி வந்து இந்த தேவையுடைய அளவில் பார்க்கும்போதுனா 10 20 30 40 50ன்னு பண்ணுறோம். எவ்வளோ பண்ணுறோம்? 10 20 30 40 50 பதிவு செய்கிறோம். அப்படி பதிவு செஞ்சுட்டு நம்ம ஒவ்வொரு அளவு என்ன பண்ணுறோம்? மதிப்பீடு செய்கிறோம். ஸோ எப்படி செய்கிறோம்? விலை 5 ரூபாய் இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணுறோம்? அதை வந்து நம்ம எத்தனை பண்ணுறோம்? 10 கிலோ நம்ம வாங்குறோம். அடுத்தது விலை 20 ரூபா இருக்கும் பொழுது நம்ம எத்தனை கிலோ வாங்குறோம்? ஸோ 4 கிலோ வாங்குறோம். ஸோ விலை 30 ரூபா இருக்கும், விலை 3 ரூபா இருக்கும் பொழுது நம்ம எத்தனை கிலோ அதிகப்படுத்துகிறோம்? ஸோ 3 கிலோ வந்து அதிகப்படுத்துகிறோம். ஸோ விலை வந்து 2 ரூபா இருக்கும்போது நம்ம எத்தனை வாங்குறோம்? 40 கிலோ வாங்குறோம். அடுத்த விலை 1 ரூபா குறையும் பொழுது நம்ம எத்தனை கிலோ வாங்குறோம்? 50 கிலோ வாங்குறோம். அப்போ இருக்கும் பொழுது இந்த புள்ளிகளை எல்லாத்தையும், இந்த இணைக்கக்கூடிய புள்ளிகளை எல்லாத்தையும் என்ன பண்றோம்? ஸ்கேலை வச்சு நம்ம வந்து இணைக்கிறோம். அப்ப இணைக்கும் பொழுது ஒரு நீண்ட வந்து டிடி என்ற ஒரு தேவைக்கோடு நம்மளுக்கு கிடைக்குது. நல்லா கவனிச்சுக்கோ, டிடி என்ற அந்த தேவைக்கோடு கிடைக்கிறது. ஸோ இந்த விலை 5 ரூபா இருக்கும் பொழுது நம்ம 10 கிலோ மட்டும் தான் வாங்குறோம். ஸோ விலை 1 ரூபா குறையும் பொழுது நம்மளுடைய தேவையின் அளவு அதிகரித்து காணப்படுகிறது. அப்போ எல்லா புள்ளிகளும் நம்ம மார்க் பண்ணிட்டு அந்த புள்ளிகளை வந்து அந்த ஸ்கேல் மூலமாக நம்ம இணைச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு நீண்ட ஒரு கோடு கிடைக்கிறது, வளைகோடு கிடைக்கிறது. அந்த வளைகோட்டிற்கு தேவை வளைகோடு என்று கருதப்படுகிறது. புரியுதாமா? நல்லா கவனிச்சுக்குமா? ஸோ இந்த விலை வந்து ஒய் அச்சில் கொடுக்கப்பட்டிருக்கிறது, எக்ஸ் அச்சில் தேவையின் அளவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த புள்ளிகளை நம்ம மார்க் பண்ணி எல்லாம் பண்ணிட்டதுக்கு அப்புறம் ஒவ்வொரு புள்ளியா நம்ம இணைக்கும் பொழுது ஒரு நீண்ட ஒரு கீழ்நோக்கி சரியக்கூடிய கோடு கிடைக்கிறது. அந்த சரியக்கூடிய கோடுன்றதுக்கு தேவை வளைகோடுன்னு சொல்றோம். அந்த தேவை வளைகோட்டுக்கு டிடின்னு சொல்றோம். ஏன் தேவை கோடு கீழ்நோக்கி சரிய காரணம் நம்ம ஏற்கனவே 3 மார்க் கேள்வியில் பார்த்திருக்கோம். என்ன பார்த்திருக்கோம்? குறைந்த செல் இருளை பயன்பாட்டு விதியை வந்து அடிப்படையாக கொண்டது. ஒரு நுகர்வோர் ஒரு பொருளை மேலும் மேலும் கூடுதலாக நுகரும் பொழுது அந்த பண்டத்துடைய பயன்பாடானது குறைந்து கொண்டே செல்லும் அப்படின்னு சொல்றோம். அதே போலதான் இந்த தேவைக்கோடு கீழ் நோக்கி சரிகின்றது. சோ இதற்கான விளக்கத்தை வந்து நீ எழுதுறோம். அடுத்தது தேவைக்கோடு ஏன் கீழ் நோக்கி சரிய காரணம் என்ன? தேவைக்கோடு ஏன் கீழ் நோக்கி சரிய காரணம் என்ன? நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், 3 மார்க் கேள்வி எழுதிருக்கு இல்லையா? சோ அதே பதில தான் நம்ம இதுலயும் வந்து எழுத போறோம். சோ தேவைக்கோடு ஏன் கீழ் நோக்கி சரிய காரணம் என்ன? அடுத்த ஸ்டார் வந்து தேவை கோடு கீழ் நோக்கி சரிய காரணம் யாது? இதான் அண்டர்லைன். ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம்? அதே வாக்கி திருப்பி எழுதுறோம். தேவைக்கோடு கீழ் நோக்கி சரிய காரணம் என்பது என்னாகும்? குறைந்த செல் இருநிலை பயன்பாட்டு விதியாகும். நம்ம எப்படி எழுதணும்? தேவைக்கோடு கீழ் நோக்கி சரிய காரணம் அப்படின்னு எழுதிட்டு நம்ம பதில் எழுதிட்டு என்ன சொல்றோம்? குறைந்த செல் இறுதிநிலை பயன்பாட்டு விதி யாகும். அதான் தேவைக்கோடு கீழ்நோக்கி சரிய காரணம் அப்படின்னு எழுதிட்டு என்ன எழுதணும்? குறைந்த செல் இருநிலை பயன்பாட்டு விதியாகும். சோ அடுத்ததாக நம்ம இதுக்கு தேவைக்கோடு கீழ்நோக்கி சரிஞ்சதுக்கு அப்புறம் என்ன சொல்றோம்? தனிநபர் தேவை பட்டியல். அடுத்த தலைப்பு வந்து தனி நபர்
முதல்ல வந்து தேவை பட்டியலை பார்த்து பொதுவான தேவைகள் பார்த்தோம். அப்புறம் ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு தேவை இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து தனிநபர் தேவை பட்டியல். தனிநபர் தேவை பட்டியல் அடலை பண்ணிக்கோ. ஸோ தனிநபர் தேவை பட்டியல் ஆகும். உதாரணமாக ஒரு பொருள் இருக்கு, ஆரஞ்சு பழம் இருக்கு. அந்த ஆரஞ்சு பழத்தோட விலை 5 ரூபா இருந்தது அப்படின்னா அவனுக்கு அந்த பழம் எத்தனை பழம் வாங்குவான்? ஒரே ஒரு பழம் தான் வாங்குவான். அதே அந்த ஆரஞ்சு பழத்தோட விலை குறையும் பொழுது அந்த பழத்தோட எண்ணிக்கை வந்து அதிகரிக்கப்படும். அதாவது தனிநபர் தேவை பட்டியல் என்பது எழுதிக்கோ. தனிநபர் பட்டியல் என்பது ஒவ்வொரு தனி மனிதனின் தேவையாகும். அதாவது தனிநபர் தேவை என்பது ஒவ்வொரு தனி மனிதனோட தேவை இண்டிவிஜுவலாக இருக்கும். இப்போ எனக்கு ஒரு தேவை இருக்கும், உனக்கு ஒரு தேவை இருக்கும், இன்னொரு நபருக்கு தேவையா இருக்கும். அது எல்லாமே நாங்கள் தனித்தனி தேவையாகும். முதல்ல பார்த்தது ஒட்டுமொத்த தேவைன்னு சொல்றோம், ஒரு பொதுவாக இருக்கக்கூடிய பண்ணாங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா தனிநபர் தேவைப்பட்டு என்பது என்ன சொல்றாங்க, ஒவ்வொரு தனி மனிதனுடைய தேவையாகும். அது எந்த ஒரு பொருளாக இருக்கலாம், ஆரஞ்சு பழமா இருக்கலாம், இல்லை வந்து காய்கறிகளாக இருக்கலாம், இல்லை பழங்களாக இருக்கலாம், எனி கைண்ட் ஆஃப் கமாடிட்டிஸ், எந்த விதமான பண்டங்களாக இருக்கலாம். அந்த பண்டங்கள் தான் வந்து தனிநபர் தேவைப்பட்டியல் ஆகும். ஸோ இந்த தனிநபர் தேவைப்பட்டியலுக்கு நம்ம என்ன பண்றோம், அட்டவணை மட்டும் போட்டா போறோம், வேற எதுவும் தேவையில்லை. சோ அட்டவணைன்னு சொல்லும்போது என்ன சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் வந்து விலை, அடுத்தது வந்து தேவையின் அளவு. சோ விலை வந்து ரூபாயில கொடுத்திருப்பாங்க, தேவையின் அளவு வந்து டஜன்ல கொடுத்திருப்பாங்க. இப்போ நமக்கு தெரியும், கடைக்கு போனா நம்ம என்ன பண்றோம், ஒரு டசன் வாழைப்பழம் கொடுன்னு சொல்றோம். அப்புறம் வந்து ஒரு மளிகை கடைக்கு போறோம், ஒரு டசன் சக்கரை கொடுன்னா கேட்குறோம், இல்லை, டசன்றது 12 எண்ணிக்கை, கிலோகிராம்ன்றது 1000 கிராம் தான் வந்து கிலோகிராம் சொல்றோம். அப்போ வந்து விலை வந்து ரூபாயிலும் தேவையான அளவு வந்து டசன்ல கொடுக்குறோம். அது என்னது, குறிப்பாக ஒரு பழமோ ஒரு பண்டத்தையோ மட்டும் குறிக்கும். அதுக்கு வந்து என்ன சொல்றாங்க, தனிநபர் தேவை பட்டியல். அந்த தனிநபர் பட்டியல அதே தான் சொல்றாங்க, 5 4 3 2 1. விலை வந்து 5 4 3 2 1 இருக்கும். ஸோ தேவையான அளவு பார்த்தீங்கன்னா அதே ரிசிப்ரோக்கலா இருக்கும், 1 2 3 4 5. அட்டவணையை க்ளோஸ் பண்ணிடு. அட்டவணையை க்ளோஸ் பண்ணிட்டு இதுக்கான வரைபடம் கிடையாது. அதாவது விலை என்னாகும், ஆரஞ்சு பழத்தோட விலை வந்து 5 ரூபாய் இருந்தால் அவர் ஒரே ஒரு பழத்தை மட்டும் தான் வாங்குவாரு. ஆனால் அதே ஆரஞ்சு பழத்தோட விலை வந்து 1 ரூபா குறையும் பொழுது அந்த நபர் வந்து என்ன பண்ணுவார், 5 பழத்தை வாங்குவாருன்றத அந்த விளக்கத்தை வந்து எழுதணும். ஸோ தனிநபர் தேவை வந்து ஒவ்வொரு தனிமொழிய தேவையாகும். அந்த தேவை என்பது எதுனா இருக்கலாம். குறிப்பாக இந்த இடத்துல என்ன பண்றோம், ஆரஞ்சு பழம், ஆரஞ்சு அப்படின்னு பிராக்கெட்ல போட்டுக்கோ, ஆரஞ்சு, அது டசன்ல தான் இருக்கும். ஸோ அடுத்ததாக அங்காடி தேவைப்பட்டியல்னா என்ன, அந்த அங்காடி தேவைப்பட்டியல்ல எப்படிலாம் வந்து தீர்மானிக்கப்படுகிறது. இறுதியாக கடைசியானது அங்காடி தேவை பட்டியல். இந்த அங்காடி தேவையில பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு தனி மனிதனுடைய ஒட்டுமொத்த தேவை தான் வந்து அங்காடி தேவையா இருக்கும். இப்போ உதாரணமாக நம்ம 2 பேரும் கடைக்கு போறோம், நானும் இன்னொரு சாரும் கடைக்கு போறோம். கடைக்கு போகும்பொழுது என்னோட ஃபேமிலி மொத்தம் 2 பேர் தான் இருக்காங்க. ஸோ இன்னொரு சாரோட ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 பேர் இருக்காங்க. ஸோ 4 பேர் இருக்கும் பொழுது அவருடைய தேவையுடைய அளவு வந்து கூடுதலாக இருக்கும். ஸோ தனிப்பட்ட முறையில் என்னோட ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா 2 பேர் இருந்தாங்கன்னா எனக்கு தேவை என்ன இருக்கோ அந்த தேவை மட்டும் தான் வாங்குவாங்க. ஸோ என்னோட தேவை வந்து மாறுபட்ட தேவையா இருக்கும், அவரோட தேவை மாறுபட்டதாக இருக்கும். எங்க 2 பேரோட தேவையும் மொத்தமாக சேர்த்தோம் அப்படின்னு சொன்னா அது என்ன சொல்றாங்க, ஒட்டுமொத்த தேவை என்பதை குறிக்கின்றது. அடுத்ததாக இறுதியாக பார்க்க வந்தா அங்காடி தேவை பட்டியல். அங்காடி தேவை பட்டியல். சோ அங்காடி தேவை பட்டியல் என்னாகும் சொல்லுவாங்க. அதாவது அங்காடி தேவை பட்டியல் என்பது ஒட்டுமொத்த நுகர்வோருடைய ஒட்டுமொத்த தேவையை குறிப்பதா அங்காடி தேவை பட்டியல் ஆகும். நுகர்வோரின் ஒட்டுமொத்த தேவையை குறிப்பது அங்காடி தேவை ஆகும். அதாவது நுகர்வோரின் ஒட்டுமொத்த தேவை குறிப்பது அங்காடி தேவையாகும். சோ இந்த அங்காடி தேவையில நம்ம என்ன பண்ண போறோம், அட்டவணை பார்க்க போறோம், அதுக்கப்புறம் வரைபட விளக்க பார்க்கிறோம். அடுத்தது அட்டவணை. விலை கொடுக்கப்பட்டிருக்கிறது,
அங்காடி தேவை பட்டியல். அது கீழே பார்த்தீங்கன்னா நுகர்வோர் 1. ஃபஸ்ட்டு நுகர்வோர் 1, அடுத்தது நுகர்வோர் 2, 3வது அங்காடி தேவை. தேவை பாக்ஸ் பண்ணிவிடு ஃபஸ்ட்டு. கட்டம் போடணும், கட்டம் போட்டு பாக்ஸ் பண்ணணும். ஸோ விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாயில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன 5 4 3 2 1. நல்லா கவனிச்சுக்கோ. 5 4 3 2. இப்போ 2 நுகர்வோர் இருக்காங்க, 2 பேர் போகிறோம், நானும் இன்னொரு சாரும் போகிறோம். ஒரு அங்காடிக்கு போகிறோம். அங்காடிக்கு போகும்பொழுது ஒரு குறிப்பிட்ட ஒரு பண்டம் இருக்குது. அந்த பண்டத்தோட விலை வந்து 5 ரூபா இருந்து அப்படின்னா நுகர்வோர் நான் என்ன பண்ணுறேன், ஒரே ஒரு பொருளை மட்டும் வாங்குறேன். நல்லா கவனிச்சுக்கோ. அங்காடிக்கு போகிறோம், நானும் இன்னொரு சாரும் போகிறோம், 2 பேரும் போகும்பொழுது அந்த பண்டத்தோட விலை எக்ஸ்ன்ற பண்டத்தோட விலை 5 ரூபா இருக்குது. 5 ரூபா இருக்கும் பொழுது என்னோட தேவை என்னன்னா 1 தான் இருக்கும். ஆனால் என் கூட வந்த இன்னொரு சார் என்ன பண்ணுறாரு, நண்பர் என்ன பண்ணுறாரு, விலை 5 ரூபா இருக்குது, எனக்கு அந்த பண்டத்தோட தேவை வந்து இல்லை, அதனால சொல்லிட்டு அந்த பொருளை அவர் வந்து வாங்கலை டேஷ். ஸோ 2வது விலை வந்து 5 ரூபாலேருந்து 4 ரூபா குறையும் பொழுது, இன்னொரு பண்டோட விலை குறையும் பொழுது நான் என்ன பண்ணுறேன், என்னோட பண்டத்தோட அளவை வந்து தேவையான அளவை வந்து 2ஆக உயர்த்துகின்றேன். ஸோ சார் என்ன பண்ணுறாங்க, ஒரே ஒரு பண்டத்தை மட்டும்தான் வந்து வாங்குறாரு. ஸோ அப்படி ஒவ்வொரு விலைகள் குறைய குறைய அந்த பண்டத்துடைய தேவையான அளவானது அதிகரித்து கொண்டே காணப்படும். தட் இஸ் 3 4 5. அடுத்து இங்கே பார்த்தேன் அப்படின்னா 2 3 4 காணப்படுகிறது. நல்லா கவனிமா. 2 பேர் போகிறோம். 2 பேர் போகும்பொழுது அந்த தேவைப்படி இதில் அங்காடி தேவையில் பார்த்தா அப்படின்னா 2 பேர் போகும்பொழுது என்ன சொல்கிறோம், 5 4 3 2 1ன்னு ஒரு பண்டத்தோட விலை இருக்குது. அப்போ போகும்பொழுது 5 ரூபா இருந்ததுன்னா என்னோட தேவை வந்து இந்த அளவு தேவை தான் இருக்கும். அதே மாதிரி அதே விலையில் மாற்றம் கிடையாது, ஆனால் என்ன ஆகும், தேவையின் அளவில் வந்து மாற்றம் இருக்குது. அப்போ ஒட்டுமொத்த தேவை என்ன சொல்கிறாங்க, நுகர்வோரின் ஒட்டுமொத்த தேவையை குறிப்பது அங்காடி தேவையாக என்ன ஆகும், 2 நுகர்வோருடைய தேவைகள் ஆகும். என்ன நுகர்வோர், நுகர்வோர் 1 மற்றும் நுகர்வோர் 2. அப்போ 2 கூட்டு 1, 2 + 1 3, 3 + 2 5, 4 + 3 7, 5 + 4 9. அப்போ என்ன ஆயிடுச்சு, இப்போ வந்து 1 3 4 5 4 ஆயிடுச்சு. ஸோ இந்த தேவை பட்டியலை வைத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒவ்வொரு வரைபடமாக நம்ம வரைய போகிறோம். அந்த வரைபடத்தின் இறுதியில் தான் வந்து அந்த ஒட்டுமொத்த தேவையானது எவ்வாறு வந்து தீர்மானிக்கப்படுகிறது. நல்லா கவனிச்சுக்குமா. ஒரு குறிப்பிட்ட ஒரு அங்காடியிலிருந்து ஒட்டுமொத்த தேவை குறிப்பது நுகர்வோருடைய ஒட்டுமொத்த தேவையாகும். அந்த ஒட்டுமொத்த தேவை என்பது ஒரு குறிப்பிட்ட பொருளுடைய விலைகள் கொடுக்கப்படுகிறது, ஒவ்வொருடைய தேவையின் அளவு கொடுக்கப்படுகிறது. இந்த 2 நுகர்வோருடைய ஒட்டுமொத்த தேவை தான் வந்து எனக்கு இறுதியாக கொடுக்கிறது. அது வந்து அங்காடி தேவை சொல்கிறோம், 1 3 4 5ன்னு சொல்கிறோம். ஸோ இதை வச்சு தான் என்ன பண்ண போகிறோம், ஒவ்வொரு வரைபடமாக நம்ம வந்து வரைய போறோம். நல்லா கவனிச்சுக்குமா. 3 வரைபடம் இருக்கு. ஸோ இந்த வரைபடத்தை வரைஞ்சிட்டு அந்த இறுதியாக அந்த வரைபடத்துக்கான விளக்கம் வந்து கொடுக்க போறோம். அட்டவணையை வச்சுக்கணும். அந்த அட்டவணையை பக்கத்தில் வச்சுட்டு அந்த அட்டவணையில் என்னென்ன இறக்கல் இருக்கோ, அதாவது விலை முதல் நுகருடைய தேவையின் அளவு, அதே மாதிரி விலை 2வது நுகருடைய தேவையின் அளவு, அதே மாதிரி விலை 3வது நுகருடைய தேவை அளவு, இது 3ஐயும் வந்து தனித்தனியாக வரையணும். உன் புத்தகத்தில் பார்த்த அப்படின்னா கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரே மொத்தமாக கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி தனியாக வரையக்கூடாது, தனித்தனி வரைபடம் வந்து வரையணும். ஸோ முதல்ல வரையும் பொழுது நுகர்வோர் 1